வெல்கம் டு டெலிஷியஸ் டிலைட் சேனல். இன்றைக்கி நான் என்னோடய ஃப்ரெண்டு வீடு சித்ரா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ வாங்க அவங்க வீடு எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப சின்ன வீடு, அழகாக ஒரு தோட்டம் முன்னால். ஸோ எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. பச்சை மிளகா நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். இவங்க வச்சுருக்கிறது ரொம்ப சின்ன இடத்துல எல்லாமே அழகாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எனக்கு ஒரு 10 இயர்ஸாக ஃப்ரெண்டு. இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு வந்தேன் நான். ஸோ அவங்க வீடை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க. நீட்டாக வச்சுருப்பாங்க வீடை. கொஞ்சமாக சின்ன இடம் இருந்தாலும் வீடு ரொம்ப நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. இருக்கிற இத்தினூண்டு இடத்துல எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. ஸோ லெமன் கூட காய்ச்சிருக்குங்க, ரொம்ப அழகாக அழகாக இருக்குல்ல இந்த செம்பருத்தி பூ. இவங்ககிட்டேருந்து செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு வந்து தான் நான் பயோ என்சைம் போட்டுப்பேங்க. பூத்திருக்க பூ ஒன்று கூட விடாமல் தூக்கிட்டு வந்துடுவேன். ஸோ இங்கே கருகப்பில். ஸோ வெயில் காலத்தில் வந்து அவங்க இங்கே வந்து சேர் போட்டு உக்காந்தாலே போதும். ஃபேன் தேவையில்லை, ஏசியும் தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து குளுகுளுன்னு இருக்குது இங்கே. ஸோ குட்டியாக ஒரு மாமரம். ஸோ இங்கே அவங்களோட வாட்டர் டேங்க்கு, மழைநீர் தண்ணியும் சேகரிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதை எடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க டேங்க்குக்கு ஏற்றி. நிறைய கருகப்பில் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன இடங்க. நம்ம வந்து ரெடி ஆகிட்டுருக்கு துளசிக்கு. இப்போ நம்ம எவ்வளோ இடம் இருந்தாலும் பத்தலைன்னு சொல்லுவோம்ல. நான்லாம் வீடு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அப்படி தான் சொல்வேன், பத்தலை அப்படின்னு சொல்லி இடம். பட் இவங்க பாருங்கள், ஒரு சின்ன இடத்துல எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. வாங்க இப்போ நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடு எங்கே கட்டியிருக்காங்க, ஹாலு ரூமு எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அங்கேயும் ஒரு கிச்சன் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு குடில் மாதிரி அழகாக போட்டிருக்காங்க. அழகாக போட்டு இங்கே தான் அவங்க வந்து சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே தான் அவங்க சமைக்கிறாங்க. இங்கே சமைச்சு அங்கே கொண்டு போய் வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. ஸோ அழகாக ஒரு ஜாடி உப்பு போட்டு வைக்க. ஸோ சமையல் ஃபுல்லாக இங்கே தான் இவங்களோடது. ஸோ நல்லா இருக்குல்ல இங்கே. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா கிச்சன் ஆனால் அழகாக இருக்குது. அந்த கிச்சன் வந்து அவங்க ஸ்டோரேஜுக்காக மட்டுமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா ஒரு குட்டி ஹால். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஹால். ஸோ ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. இந்த ஹால் அளவுக்கு அங்கே உள்ள ஒரு ரூம், பெட்ரூம். இதான் அவங்க கிச்சன். இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன். அங்கே சமைச்சதை வந்து இங்கே கொண்டு வந்து மூடி வச்சுருக்காங்க அழகாக. ஸோ வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா இவங்க ஹவுஸு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களுடைய வீடு. ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க இவங்க சித்ரா. நீட்டாக வச்சுட்ருப்பாங்க வீடை. கொஞ்சம் பேர்ட்ஸ். ஸோ அதோட சத்தங்கள் வந்து, என்ன சத்தம் போடாமல் இருக்கீங்க, கொஞ்சம் சத்தம் போடுங்க எல்லாம். அதுவும் அவங்க இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அந்த எல்லோக்கு பயமோ?
நல்லா இப்போ 12 மணி உச்சி வெயிலுங்க. ஆனால் இங்கே நிற்கும் போது வெயிலுங்கிறது கொஞ்சம் கூட தெரியல. அழகாக இங்கே ஒரு சேர் இருந்ததுன்னா போட்டு நம்ம ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். ஸோ திருப்பூரில் இருக்குது இவங்க வீடு. திருப்பூரில் அழகான ஒரு சின்ன ரம்மியமான வீடுன்னு வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நீங்கள் எப்படி இவங்க வீடு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ. ஃப்ரிட்ஜை என்ன எப்படி மாற்றிட்டீங்க? அந்த டிராவ் மாதிரி எடுத்து பாருங்க. அதுக்குள்ளேயும் நான் ஜாமான் இவங்க பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜை என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. இதை வெளியில சும்மா தூக்கி போட்டுட்டு நம்ம இது பண்ணணும். நல்ல ஐடியாங்க உங்கள் ஐடியா. பொருள் வந்து இங்கே பாருங்க, காய்கறி. ஸோ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ஈஸியாக எடுத்துக்கலாம். காய்கறி வைக்கிறத இவங்க என்ன மாதிரி மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ரொம்ப நல்ல ஐடியாங்க. பாருங்க முன்னாடி டிராவ் மாதிரி எடுத்து பாருங்க. இது இழுங்க. இங்கே பாருங்க, பால் மில்க் ட்ரே வைப்போம் இல்லையா, அது பாருங்க. அதில் வந்து பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, கிளாஸ் பிளேட்ஸு. நல்ல இவங்களோட ஐடியா. நீட்டாக வைப்பாங்கங்க வீடை. ஆரோ வாட்டர், அதுக்கு பதிலாக பானை அங்கே வச்சுருக்காங்க. ஆரோ வாட்டர் பிடிச்சி பானைக்கு ஊற்றுறீங்க இல்லையா, இனிமேல் ஆரோ வாட்டர்லேருந்து பானைக்கு டேரெக்டாகவே ஊற்றிடுங்க, ஆரோ வாட்டர் இல்லாமல். எந்த ஃப்ரிட்ஜில் அவங்க மித்த ஸ்டோர் இதுலேயும் பார்த்தீங்கன்னா மளிகை சாமானை தான் வச்சுருப்பாங்க உள்ள. பாருங்க, எதுவும் கிடையாது, வெஜிடபிள்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து அப்பப்போ தான் வாங்குறாங்க, டேஸ்ட் இருக்காதுன்னு. ஆனால் வச்சிருக்கிறது ஃபுல்லாக மளிகை சாமான். ஃப்ரிட்ஜை வாங்கி வச்சு மளிகை சாமான் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி காலியான ஃப்ரிட்ஜை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணுங்கள்.